Hello friends, how are you? First time brinjal rice பண்ணேன். இப்போ chicken gravy பண்ணிருக்கேன். ஓகே, அது எப்படி பண்ணணும்னு இப்போ நான் உங்களுக்கு போய் செஞ்சு காமிக்க போறேன். கிச்சன் போவோமா? Come on. சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், வெங்காயம், தக்காளி, மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா மற்றும் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு. பிறகு வெங்காயம், தக்காளி வதங்கிய பிறகு சிக்கனை போட வேண்டும். ஒரு அரை மணி நேரத்தில் சிக்கன் கிரேவி ரெடி ஆகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். சிக்கன் கிரேவியை குழம்பான்னு எனக்கே தெரியல. இது கொஞ்ச நேரம் நம்ம பாயில் பண்ணோம்னா கிரேவி ஆகிடும்னு நினைக்கிறேன். இது கிரேவியாக ஆகணும்னா இன்னும் ஒரு 5 minutes ஆகும்னு நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி ரெடி. இந்த சிக்கன் கிரேவியை 2 VIP சாப்பிட போகிறாங்க. இப்போ அந்த VIP யாருன்ட்டு பார்க்க தான் போகிறீங்க. சாப்பிட வைப்போமா அவங்க 2 பேரும்? இந்த சமையலை நல்லா பண்ணியிருக்கலான்னு பார்த்து அவங்க தான் எனக்கு மார்க் போட போகிறாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் மை டாட்டர். என்னோட சிக்கன் கிரேவியை இவங்க தான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்ட்டு சொல்ல போகிறாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சூப்பரா இருக்கு டாடி. தேங்க்யூ டேடின்ட்டு போய் சொல்கிறாங்கன்னு கிளீனாக தெரியுது. பட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல பிரான் பிரியாணி. ஓகே, இதுக்கு பேர் தான் ஏடாகோட சமையல். தேங்க்யூ. சமையல் இது, ஏடாகோட சமையல் இது.